ஹலோ ஆல், வெல்கம் டு மிஸ்டீரியஸ் மெடிக்கோஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நோய் நாடலில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான். என்ன அப்படின்னா மலங்கள், அதாவது 3 விதமான மலங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ மலங்கள் அப்படின்னு பார்க்குறது வந்து எக்ஸ்க்ரீட்ரிஸ். ஸோ உடம்புலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய அழுக்கு விஷயங்கள்லாம் வந்து நம்ம மலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் 3 விஷயமான மலங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா மலம், சிறுநீர், அதுக்கப்புறம் வேர்வை. இதுதான் வந்து மும்மலம் அப்படின்னு சொல்லுவோம். இதோட இயற்கை பண்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மலம் இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்பை வந்து நிலச்சிருக்க செய்யும். நெக்ஸ்ட்டு சிறுநீர் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற வேஸ்ட்டாக இருக்கிற அந்த கழிவுகள்லாம் வந்து வெளிப்படுத்தி எடுத்துடுது. நெக்ஸ்ட்டு வேர்வை நம்ம உடம்புல என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம தோலில் இருக்கிற கழிவுகளை வெளிப்படுத்துறதும் இல்லாமல் நம்ம தோலில் இருக்கிற அந்த குட்டி குட்டி ஹேர்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த வேர்வை வந்து ப்ராப்பராக நம்ம ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா நம்மளோட பாடி டெம்பரேச்சரை வந்து கரெக்டாக ரெகுலேட் பண்ணுறதும் இதோட வேலை தான். ஸோ இதோட மிகு குணம் என்ன, இதோட குறை குணம் என்னங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா மலம். ஸோ மலம் நம்மளோட அதாவது நம்ம உடம்புல வந்து அதிகமாகிடுச்சு, இல்லை நம்ம கண்ட்ரோல் பண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வயிறு உப்பல் ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கணும், நம்ம மலம் ப்ராப்பராக போகலை அப்படின்னா நம்ம வயிறு வந்து உப்பல் ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு இறைச்சல் மாதிரி நமக்கு ரொம்ப வெயிட்டாக ஃபீல் ஆகும், கனத்து ஃபீல் ஆகும். ஸோ இதுதான் வந்து மலம் அதிகமான மிகு குணம். ஸோ மலத்தோட குறை குணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வயிறில் வந்து காற்று சேர்ந்துக்கிட்டு ஒரு இறைச்சல் ஏற்படுத்துகிற மாதிரியே ஒரு சவுண்ட் நம்ம இதுக்கு கொடுக்கும். இதனால் நம்ம குடல் ஃபுல்லாக அந்த சவுண்ட் பரவுற மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீலை கொடுக்கும். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு தமரகம், அதாவது ஹார்ட்டுக்கிட்டேயும் இந்த சைடில் நம்ம விளாக்கிட்டெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பெயினை வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதுக்கடுத்து தேர்ட் பாயிண்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு மேல் நோக்குங்கால், அதாவது மேலே வாமிட்டிங் இருமெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதுதான் வந்து மேல் நோக்குங்கால்னு சொல்லுவாங்க. ஸோ வாய் வழியாக வருது. ஸோ அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு மாதிரி வருத்தத்தை வந்து கொடுக்கும், அதாவது நம்மளுக்கு ரொம்பவே டயர்டாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவோம். செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சிறுநீர். ஸோ சிறுநீர் அதிகமாச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட சிறுநீர் பழைய இருக்குல்ல அந்த ரூட்டில் வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன பெயின் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா ஊசியில் குத்துற மாதிரி ஒரு பெயினை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிறுநீர் கழிச்சதுக்கு அப்புறமாவும் நம்மளால் ப்ராப்பராக யூரின் எக்ஸ்க்ரீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஃபீலே இல்லாமல் இருக்கிறது வந்து சிறுநீர் உடம்புல அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு சிம்டம். நம்ம உடம்புல வந்து சிறுநீர் குறைஞ்சிது அப்படின்னா அதோட குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் துளி துளியாக விழுது அப்படின்னா நம்ம அது வந்து சிறுநீர் குறைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நம்ம போகிற அந்த யூரினோட கலர் வந்து ரொம்ப ரெட்டிஷ் கலராக இருந்துச்சு அப்படின்னா இதுவும் வந்து சிறுநீரோட குறை குணமாக தான் எடுத்துக்கிறாங்க. தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வேர்வை. வேர்வை நம்ம உடம்புல அதிகமாகுது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து திணவு ஏற்படும். அதுக்கு அடுத்தது வந்து உடம்பு வந்து சீதளம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீதளம் அப்படின்னு சொல்கிறது கூலிங். ஸோ பாடி வந்து ரொம்பவே கூல் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா உடம்புல வந்து நிறையா வாட்டர் வந்து வெளியே எக்ஸ்க்ரீட் ஆகிறதுனால நம்ம உடம்பு வந்து டயர்டாக ஃபீல் ஆகுது. ஸோ நம்மளுக்கு களைப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நம்ம உடம்புல வந்து வேர்வை குறைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ப்ராப்பராக வேர்வை குறைஞ்சிச்சு அப்படின்னா வேர்வை கரெக்டாக இருந்தால் தான் நம்மளோட ஹேர் க்ரோத், அதாவது கையில் இருக்க அந்த சின்ன சின்ன முடி, உடம்புல இருக்க சின்ன சின்ன முடி வந்து ப்ராப்பராக இருக்கும். ஸோ வேர்வை குறையிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம கையில் இருக்க அந்த சின்ன சின்ன முடியெலாம் வந்து அது ரொம்ப வறண்டு போய் உதிர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த உதிராத முடியெலாம் எப்படி இருக்கும், அந்த கை காலெலாம் நம்மளுக்கு வந்து ரொம்பவே அப்படியே விரைச்ச மாதிரி நின்றுட்டுருக்கும். ஸோ விரைச்ச மாதிரி அந்த இடத்துல நிற்கிறதுனால அந்த தோலை எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு வெடிச்சு போன மாதிரி இருக்கும், அதாவது தோல் வந்து வெடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ தான் மும்மலம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. இது மாதிரி சின்ன சின்ன டாபிக் வைஸாகவும் நம்ம வீடியோஸ் பார்க்கலாம். இல்லாட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு லெசன் வைஸோ இல்லைனா ஒரு கொஸ்டின் பேப்பர் வைஸோ இல்லை நீங்கள் எப்படி ஒரு டாபிக் வைஸ் எப்படி நீங்கள் வீடியோஸ் கேட்டாலும் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன டாபிக்ஸில் வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம், இல்லை நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.